ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆதிசக்தி பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம காக்டெயில் பேபிஸ் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அந்த பேபிஸோட நெஸ்ட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ரொம்ப அன்க்ளீன்டாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 days ஆகிடுச்சு. அதை ஹேட்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லா பேபிஸுமே ஐ ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா, அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் கொஞ்சம் புதுசாக போட்டு அந்த பேபிஸ் எல்லாம் மறுபடியும் எடுத்து அதில் வைக்கணும். இது என்ன பர்பஸ்க்காண்டினா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அது காலில் ஃபுல்லாமே அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே காலில் ஒட்டிக்கிறோம். அது ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அதால் கால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக பேலன்ஸிங்காக நிற்க முடியாத அளவு போயிடும். இதுக்கு இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்திங்கன்னா நம்ம அந்த அன்வான்ட் மெட்டீரியல் உள்ள எடுக்காமல் விட்டோம். இதனால் என்னாச்சு அப்படின்னா, ஒரு பேபி பார்த்திங்கன்னா கால் 2 லெக்குமே ஒழுங்காக நிற்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் பேரலல் பேலன்ஸ் பண்ணி இப்போ ஒரு லெக்கு மட்டும் தனியாக நிற்க ஆரம்பிச்சிருக்கு. பேலன்ஸ் இன்னொரு லெக்கு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நிற்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, நம்ம அதனால் மறுபடியும் இந்த மாதிரி எக்கு எதுக்கும் ஆகக்கூடாதுன்றக்காண்டி இப்போ நம்ம புதுசாக அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே உள்ளே வச்சுட்டு இப்போ ஒரு பேபியாக எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு பேபி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஒரு பேபி டோட்டலாக 5 பேபி ஹேட்சிங் ஆகிருந்துச்சு. இப்போ 2வது பேபியும் உள்ளதுக்கு வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு பேபியாக உள்ளே வச்சுட்டு ஆல்மோஸ்ட் அதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வாக்கபுள் இருக்க மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் வாக்கிங் பண்ணிட்டு வர்றப்ப அது கால் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டாண்டிங்காகவும் கரெக்டாக அதுக்கு உண்டானது மாதிரி கரெக்டாக வளர ஆரம்பிக்கும். இது நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா கேட்டாங்க, எப்படி இதை க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணி எப்படி நெக்ஸ்ட் மெட்டீரியல் ரெடி பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே ரெடி பண்ண வீடியோ இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நல்லா க்ரோ ஆகிருக்கு பாருங்கள். நல்லா ஃபெதர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா க்ரோ ஆகிருக்கு. இப்படி நம்ம 10 days இந்தளவுக்கு வருது அப்படின்னா இதுக்கு எல்லாமே என்ன காரணம்னா, நம்ம காலனி ப்ரீடிங்னால தான் அந்த சக்ஸஸ் ஆகிருக்கு. இப்போ நார்மலாக 10 daysனால பார்த்திங்கன்னா அதோட ஃபெதர்லாம் அந்தளவுக்கு வளராது. இப்போ நம்ம 10 days பேபி அந்தளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு தேவையான ஃபீடிங் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. அதனால தான் நல்லா க்ரோவும் ஆகுது. இது ஆல்மோஸ்ட் 20 days பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சிக்களவு மாதிரி இருக்க மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம காலனி ப்ரீடிங் தான் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.